ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோல்டு வர்றதுக்கு முன்னாடியே இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிருங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெத்தலையை இந்த மாதிரி நல்லா கிள்ளி போட்டுருங்க. இப்போ ஒரு 4-5 ஓமேலை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இந்த மாதிரி கிள்ளி போட்டுடலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டுருவாங்க. அப்படி போடாமல் இந்த மாதிரி கையால் கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் நல்லா சீக்கிரம் இறங்கும். அடுத்து இதில் 2 தூதுவளை இதில் ஆட் பண்ணிடலாம். அதையும் இந்த மாதிரி கையால் கிள்ளி போட்டுருங்க. இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது கூட இந்த சின்ன ஸ்பூனுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் இதில் சேர்த்துடலாம். இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் நான் மிளகு சேர்த்துருக்கேன். இதில் 2 பல் பூண்டை இந்த மாதிரி கையால் கிள்ளி போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இந்த மாதிரி பாதி அளவுக்கு கொதித்து வற்றணும். அவ்வளோதாங்க, நமக்கு இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதில் சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை குடிங்க. குடிச்சிங்கன்னா சளி இருமல் எதுவுமே வராது. நமக்கு தெரியும்ல, லைட்டாக கோல்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த கஷாயம் போட்டு குடிச்சிருங்க. நமக்கு இப்போ இந்த டைமில் கிளைமேட் சேஞ்சஸ் நிறைய இருக்குது. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கஷாயம் போட்டு குடிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனல் ஐஷு டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.